Let me tell you guys something. இந்த 3x3 Rubik's Cube solve பண்ணுறது might look impossible, especially if you are a beginner. But trust me guys, once நீங்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா it gets way more easier than you think. So I am Sanjay, here to teach you how to solve this famous puzzle. So let's get into the tutorial. நம்ம கியூபை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் நோட்டேஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சாகணும். ஸோ அதை பற்றி பார்ப்போம் வாங்க. ஒரு 3x3 பசலில் பார்த்தீங்கன்னா there are 3 types of pieces. Number 1, the corner piece, the one with 3 colors on it. In this case, white, orange and blue. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 8 corner pieces. Secondly, edge pieces, the one with 2 colors on it. In the case white and orange. There are totally 12 edge pieces. As you can see, 4 4 4, that makes up 12. And lastly, the middle piece பார்த்தீங்கன்னா this one is called the centerpiece. There are totally 6 centerpieces in this puzzle. இப்போ let's talk about cube notations. Notationsனா ஒன்றும் இல்லை, these are just alphabetical letters used to denote cube rotations. For example, இப்போ நான் அந்த right layer towards top கொண்டு போனேன்னா it's called R, denoted by capital letter R. இதே இந்த right layer நான் towards the bottom கொண்டு போனேன்னா it's called R prime, denoted by capital letter R and an asterisk. Similarly, இப்போ நான் அந்த left layer towards bottom கொண்டு போனேன்னா it's called L, denoted by capital letter L. இதே நான் left layer towards the top கொண்டு போனேன்னா it's called L prime, denoted by capital letter L and an asterisk. Just remember, all the clockwise rotations are denoted by capital letters, whereas anti-clockwise rotations are denoted by capital letters and an asterisk mark. Okay? அதே மாதிரி, if I turn the top layer towards the left, it's called U, as you can see clockwise. அதே if I turn it towards my right, anti-clockwise, it's called U prime. Similarly, bottom layer towards my left rotate பண்ணா it's D, and towards my right rotate பண்ணா anti-clockwise rotate பண்ணா it's D prime. Similarly, if I rotate this entire front layer clockwise, it's F. Now if I rotate it in the opposite direction anti-clockwise, it's F prime. As you can see, F, and this is F prime. So these are all the cube rotations you need to remember in order to formulate new algorithms. இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ண போகிற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் கால்ட் தி லேயர் பை லேயர் மெத்தட் ஆர் பிகினர் மெத்தட். திஸ் கேன் பி டிவைடட் இன்டு 4 ஸ்டெப்ஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லி தி ஒயிட் கிராஸ், அதாவது 4 ஒயிட் எட்ஜ் பீசஸை நம்ம அதோட பிளேசஸில் அலைன் பண்ணி ஒரு ஒயிட் கிராஸ் ஃபார்ம் பண்ண போகிறோம். அண்ட் தி செகண்ட் ஸ்டெப், தி ஒயிட் கார்னர் பீசஸை நம்ம அதோட ஸ்பாட்டில் இன்சர்ட் பண்ணி we are going to be solving the first layer. And in the third step, நம்ம இந்த சென்டர் அதாவது மிடில் லேயரை சால்வ் பண்ண போகிறோம் by using 2 simple algorithms. And in the fourth and the last step, நம்ம entire cube சால்வ் பண்ண போகிறோம் by solving the last layer by using few simple algorithms. So let's proceed step by step. Let's begin at the first step, the cross. This step is similar to ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு பேஸ்மெண்ட் போடுற மாதிரி. In this step, நம்ம அந்த ஒயிட் சென்டர் பீஸை எடுத்து அதோட 4 எட்ஜ் பீசஸோட நம்ம அலைன் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் நம்மளா யோசிச்சு பண்ணக்கூடிய ஸ்டெப், பட் ஒன்ஸ் யூ கெட் இட் தென் திஸ் இஸ் கோனா பி a piece of cake for you. Now let's begin. இப்போ நம்ம கிட்ட இங்கே ஒயிட் சென்டர் பீஸ் இருக்கு and we are looking for the 4 edge pieces. So here we have 1 2 3 and 4. So while solving the white cross, you also need to make sure that ஒயிட் எட்ஜோட அட்டாச் ஆயிருக்க கலர் அதோட சென்டரோட கரெக்டாக மேட்ச் ஆகுதாங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே இப்போ என்கிட்ட ஒரு ஒயிட் எட்ஜ் பீஸ் இருக்குது, அது கூட ரெட் பீஸ் இருக்குது. ஸோ இது எங்கே இன்சர்ட் ஆகும்னா இந்த ஸ்பாட்டில், பிகாஸ் இந்த ரெட் எட்ஜ் பீஸ் வந்து இந்த ரெட் சென்டரோட அட்டாச் ஆகும், இந்த ஒயிட் எட்ஜ் பீஸ் வந்து இந்த ஒயிட் சென்டரோட அட்டாச் ஆகும். ஸோ இதை இப்போ நான் என்ன பண்ணலான்னா, ஒரு ஆர் அண்ட் யூ மூவ் பண்ணேன்னா கரெக்டாக அதோட ஸ்பாட்டில் இன்சர்ட் ஆகிடுச்சு. ஒயிட் எட்ஜ் ஒயிட் சென்டரோட பேர் ஆயிடுச்சு, ரெட் எட்ஜ் ரெட் சென்டரோட பேர் ஆயிடுச்சு. ஸோ ரைட் சைடில் green. So we need to look for a piece that has white and green. So it's over here. So இந்த பீஸை எப்படி இங்கே இன்சர்ட் பண்ணலாம்னா, சிம்பிளாக இந்த எட்ஜ் பீஸை லெட்ஸ் டேக் இட் அவே, நம்ம இதை இப்போ இங்கே உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு
and let's restore it to its original position. So இப்போ நம்ம ரெண்டு edge pieces insert பண்ணிட்டோம். We have two more left. So இங்கே the orange one. So இங்கே இருக்கு. So அங்கே பண்ண மாதிரியே தான் இங்கேயும் we'll move it away, insert this piece over here and restore. So only one left. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நம்மக்கிட்ட ப்ளூ எட்ஜ் ஆல்ரெடி அதோட சென்டரோட அலைன் ஆயிருக்கு. நம்ம இதை ஜஸ்ட் ஒரு 2 மூவ் ரொட்டேஷன் பண்ணால் போதும். ஸோ we had end up with the white cross. இங்கே பார்த்தீங்கன்னா எட்ஜ் பீசஸ் அதோட சென்டரோட கரெக்டாக அலைனாக இருக்குது. பர்ஃபெக்டாக ஒயிட் சென்டரோட அலைனாக இருக்குது, ஆரஞ்சு அதோட சென்டரோட அலைனாக இருக்குது. சேம் வித் ப்ளூ, ரெட் அண்ட் green. So that's the first step. Let's proceed to the second step. இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் you should have something like this. So let's move to the next step, solving the first layer. இந்த ஸ்டெப்பில் we are looking for 4 white corner pieces. நம்ம எந்த பீஸ் எந்த ஸ்பாட்டில் கரெக்டாக அலைன் ஆகுறதுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அண்ட் தென் யூஸிங் அ சிம்பிள் 4 மூவ் அல்காரிதம் அந்த ஸ்பாட்டில் அந்த பீஸை கரெக்டாக இன்செர்ட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் here we have a corner piece with white, red and green. இது எங்கே அலைன் ஆகும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹியர். here we have white, red and green. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து இதுதான் அதோட கரெக்டான ஸ்பாட். இதை இப்போ இங்கே எப்படி அலைன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா by using a simple 4 move algorithm. And the algorithm goes like R, U, R prime, U prime. ஸோ ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த பீஸ் கரெக்டாக அலைன் ஆகலைன்னா மல்டிபிள் டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ தேட் பை அந்த பீஸ் கரெக்டாக ட்விஸ்ட் ஆகி இந்த ஸ்பாட்டில் இன்செர்ட் ஆகும். ஸோ லெட்ஸ் டூ இட் ஒன்ஸ் அகெயின். R, U, R prime, U prime, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime, and then final time R, U, R prime, U prime. Yeah, that's it. கரெக்டான ஸ்பாட்டில் இந்த ஒயிட், ரெட், க்ரீன் கார்னர் பீஸ் இன்சர்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி லெட்ஸ் டூ வித் தி அதர் 3 பீசஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட், க்ரீன், ஆரஞ்ச் பீஸ் வேணும். that's right here. So the same algorithm R, U, R prime, U prime. That's it. Align ஆகிடுச்சு. And over here we need a corner piece with white, orange and blue, and it's here. So follow the algorithm R, U, R prime, U prime, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime. That's it. The last one அதோட ஸ்பாட்டில் கரெக்டாக இருக்குது பட் ட்விஸ்டடாக இருக்குது. ஸோ we are going to be using the algorithm யூஸ் பண்ணி இந்த பீஸை அதோட கரெக்டான ஸ்பாட்டில் ட்விஸ்ட் பண்ணி இன்செர்ட் பண்ண போகிறோம். ஸோ லெட்ஸ் டூ தி algorithm R, U, R prime, U prime, R, U, R prime, U prime. So that's the end of the second step. So let's begin with the third step. இதுவும் similar to the second step தான். செகண்ட் ஸ்டெப்பில் நம்ம எப்படி கார்னரை இன்செர்ட் பண்ணமோ அதே மாதிரி இங்கே எட்ஜ் பீசஸை இன்செர்ட் பண்ண போகிறோம். எட்ஜ் பீசஸை அதோட கரெக்டான ஸ்பாட் நம்ம கண்டுபிடிச்சி அதில் அலைன் பண்ணி அதில் சிம்பிள் அல்காரிதம் யூஸ் பண்ணி இன்செர்ட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எட்ஜ் பீஸ் பார்த்தீங்கன்னா ரெட், ப்ளூ எட்ஜ் பீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ளே இன்செர்ட் ஆக வேண்டியது. ஸோ ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணி இன்செர்ட் பண்ணுவோம். லைக்வைஸ் இந்த க்ரீன், ரெட் பீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே போகும். ஸோ அதுக்கு ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணி அதை இங்கே இன்செர்ட் பண்ணுவோம். and this one goes right here and this one goes right here. So first pairல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பேர் வந்து லெஃப்ட் சைடில். ஸோ ஆன்டி கிளாக் வைஸில் இன்செர்ட் ஆகுது. இதுக்கு ஒரு சிம்பிள் அல்காரிதம் இருக்குது. அந்த அல்காரிதம் கோஸ் லைக் U prime, L prime, U, L, U, F, U prime, F prime. That's it. கரெக்டாக அலைன் ஆகிடுச்சு வித்தவுட் டிஸ்டர்பிங் தி ஃபர்ஸ்ட் லேயர். ஸோ இந்த பீஸ் வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் இன்செர்ட் ஆச்சு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில். ஸோ வி யூஸ் திஸ் அல்காரிதம். இதே இந்த பீஸ் வந்து சப்போஸ் ரைட் சைடில் கிளாக் வைஸில் இன்செர்ட் ஆக வேண்டியதாக இருந்ததுன்னா we will be using a different algorithm and I'll teach you that too. ஸோ நம்ம செகண்ட் பேர் போகலாம். செகண்ட் பேர் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடில் ஆன்டி கிளாக் வைஸில் இன்செர்ட் ஆகணும் இந்த ஸ்பாட்டில். we'll use the same algorithm again and it goes like U prime, L prime, U, L, U, F, U prime, F prime. மறுபடியும் நமக்கான ஸ்பாட்டில் அதோட ஸ்பாட்டில் கரெக்டாக இன்செர்ட் ஆகிடுச்சு.
without disturbing the first layer. So 2 more left. I have the piece here. So இதுமே பார்த்தீங்கன்னா மறுபடி left side insert ஆக வேண்டியது anti-clockwise direction. Again the same algorithm, u prime l prime u l u f u prime f prime. So the last one left இங்கே இருக்கு. இதுவுமே anti-clockwise. So all the 4 cases here were anti-clockwise. So இங்கேயும் அதே algorithm யூஸ் பண்ண போகிறோம். u prime l prime u l u f u prime f prime. That's it. The second layer is done. ஸோ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 கேஸுமே ஆன்டி கிளாக்வைஸ் இன்சர்ட்டாக இருந்தது. ஸோ இன்கேஸ் ஒரு பீஸ் வந்து நம்ம கிளாக்வைஸில் இன்சர்ட் பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா I'll explain it how it's done. ஸோ இன்கேஸ் இப்போ ஒரு பீஸ் வந்து ரைட் சைடில் இன்சர்ட் ஆகணும், அதாவது கிளாக்வைஸ் டைரக்ஷனில் இப்படி இன்சர்ட் ஆகணும்னா அதுக்கு என்ன அல்காரிதம் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா there is a different algorithm for this and it goes like u r u prime r prime u prime f prime u and f. So there are 2 different algorithms for 2 different directions. So ஒரு பீஸ் வந்து லெஃப்ட் சைடில் இன்சர்ட் ஆகணும்னா அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் அல்காரிதம், அதே ஒரு பீஸ் ரைட் சைடில் இன்சர்ட் ஆகணும்னா அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் அல்காரிதம். ஸோ தட்ஸ் ஹவ் தி செகண்ட் லேயர் இஸ் டன். ஃபர்ஸ்ட் 2 லேயர் நம்ம சால்வ் பண்ணிட்டோம். நவ் லெட்ஸ் ப்ரொசீட் டு தி ஃபைனல் ஸ்டெப். இந்த ஃபைனல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இட் டிவைடட் இன்டு 4 சப் ஸ்டெப்ஸ். இட் ஹாஸ் 3 டிஃப்ரெண்ட் அல்காரிதம்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இஸ் டு ஃபார்ம் அ எல்லோ கிராஸ். நம்ம ஸ்டார்டிங்கில் பாட்டமில் ஒரு ஒயிட் கிராஸ் ஃபார்ம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே ஒரு எல்லோ கிராஸ் ஃபார்ம் பண்ண போகிறோம். இதில் டோட்டலாக 3 கேசஸ் இருக்குது. 3 கேசஸையுமே நம்ம ஒரு சிம்பிள் அல்காரிதம் வச்சு சால்வ் பண்ணிடலாம். இந்த செகண்ட் ஸ்டெப் இஸ் எட்ஜ் ஓரியன்டேஷன். இந்த எட்ஜ் பீசஸை அதோட கரெக்டான சென்டர்ஸோட நம்ம ஓரியன்ட் பண்ண போகிறோம். இதுக்கும் ஒரு சிம்பிள் அல்காரிதம் இருக்குது. there are 2 cases. And the third step is corner orientation. Corner pieces-ஐ கரெக்டாக அதோட ஸ்பாட்டில் நம்ம ஓரியன்ட் பண்ண போகிறோம். And the last and final step is the turning algorithm. Turning algorithm யூஸ் பண்ணி நம்ம கரெக்டாக ஓரியன்ட் பண்ண கார்னர்ஸை ட்விஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக கியூபை சால்வ் பண்ண போகிறோம். These are the 4 sub-steps or the last step. Now let's proceed. With the first sub-step of the last step. இந்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா you're going to be making an yellow cross. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஒயிட் கிராஸ் பண்ண மாதிரியே டாப்பில் ஒரு எல்லோ கிராஸ் பண்ண போகிறோம். இதில் மொத்தமாக 3 கேசஸ் இருக்கும். அந்த 3 கேசஸுமே நம்ம ஒரே ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கேஸ், பேசிக் கேஸ். ஒரே ஒரு எல்லோ டாட் மட்டும் இருக்கும். வேறு எந்த எல்லோ எட்ஜ் பீஸுமே நமக்கு டுவர்ட்ஸ் டாப் ஓரியன்ட் ஆகிருக்காது. ஸோ இப்படி இருந்தால் ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் எந்த சைடு வேணால் ஹோல்ட் பண்ணி இந்த அல்காரிதமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த அல்காரிதம் கோஸ் லைக் f r u r prime u prime and f prime, and this is the second case. So don't look at the corner piece. வெறும் எட்ஜ் பீஸை மட்டும் பாருங்கள். It looks like a L, right? This is called the L-shaped case. இதுதான் நமக்கு செகண்ட் கேஸ், L-shaped கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஸ் வந்துச்சுன்னா கியூபை இந்த டைரக்ஷனில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. 1 edge towards you and the 1 edge towards right side ஹோல்ட் பண்ணி அந்த அல்காரிதமை மறுபடி அப்ளை பண்ணுங்கள். f r u r prime u prime and f prime. ஸோ this is the last case. இந்த கேஸில் நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடச்சி. டோன்ட் கன்சிடர் தீஸ் 2 கார்னர் பீசஸ். வெறும் எட்ஜ் பீஸை மட்டும் பாருங்கள். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆச்சுன்னா இது எப்படி ஹரிசாண்டலாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த அல்காரிதமை மறுபடியும் ஒரு லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணுங்கள். f r u r prime u prime and f prime. That's it. Yellow cross is done. மறுபடியும் சொல்கிறேன், ப்ளீஸ் டோன்ட் லுக் அட் தீஸ் கார்னர் பீசஸ். எட்ஜ் பீசஸ் அண்ட் சென்டர் பீசஸை மட்டும் பாருங்கள். see you got an yellow cross, right? So this is the first substep. The first substep is done. The yellow cross is done. Now let's proceed to the second step, that is the edge orientation. ஸோ the second step பார்த்தீங்கன்னா edge orientation. இந்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜ் பீசஸை அதோட கரெக்டான சென்டரோட அலைன் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், ரெட் அதோட கரெக்டான சென்டரோட அலைன் இருக்கா இந்த எட்ஜ் பீஸ். இதே மாதிரி எல்லா சைடுமே பண்ண போகிறோம். இதுக்குள்ள டோட்டலாக 2 கேஸ் இருக்குது. ஒரே ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணி 2 கேஸையுமே சால்வ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் டேர்ன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. டர்ன் பண்ணும்போது
இது மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது ஒரு எட்ஜ் வந்து அதோட சென்டரோட ஓரியன்ட் ஆகும். சப்போஸ் 2 எட்ஜ் அதோட சென்டரோட ஓரியன்ட் ஆச்சுன்னா அண்ட் தட்ஸ் தி கேஸ், அங்கே தான் நம்ம அல்காரிதம் அப்ளை பண்ணோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தட்ஸ் வாட் ஐம் டாக்கிங் அபவுட். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எட்ஜ் அலைன் ஆகிடுச்சு, இங்கே ஒரு எட்ஜ் அலைன் ஆகிடுச்சு. ஸோ திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் கேஸ். இந்த கேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எட்ஜ், இந்த 2 எட்ஜையும், ஒரு எட்ஜை வந்து டுவர்ட்ஸ் தி ரைட் அண்ட் ஒரு எட்ஜ் வந்து டுவர்ட்ஸ் தி பேக் ஹோல்ட் பண்ணி இந்த அல்காரிதம் அப்ளை பண்ண போகிறோம். அண்ட் தி அல்காரிதம் கோஸ் லைக் R U R prime U R U2 and R prime. That's it. நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா எல்லா எட்ஜுமே அதோட சென்டரோட ஓரியன்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ். நவ் லெட்ஸ் டிஸ்கஸ் தி செகண்ட் கேஸ். செகண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா 2 ஆப்போசிட் சைட்ஸில் எட்ஜ் வந்து ஓரியன்ட் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் எட்ஜ் வந்து க்ரீன் சென்டரோட ஓரியன்ட் ஆகிருக்கு, ப்ளூ எட்ஜ் வந்து ப்ளூ சென்டரோட ஓரியன்ட் ஆகிருக்கு. சப்போஸ் நீங்கள் டர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் அதே தான். ரெட் எட்ஜ் வந்து ரெட் சென்டரோட ஓரியன்ட் ஆகிருக்கு, ஆரஞ்சு எட்ஜ் வந்து ஆரஞ்சு சென்டரோட ஓரியன்ட் ஆகிருக்கு, ஆப்போசிட் சைடில் ஓரியன்ட் ஆகிருக்கும். இந்த கேஸில் என்ன பண்ண போகிறோம்னா 2 எட்ஜையுமே ஒன் டுவர்ட்ஸ் தி லெஃப்ட் அண்ட் ஒன் டுவர்ட்ஸ் தி ரைட் ஹோல்ட் பண்ணி அந்த அல்காரிதமை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஆர் யூ ஆர் ப்ரைம் யூ ஆர் U2 அண்ட் ஆர் ப்ரைம். இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் மறுபடியும் டர்ன் பண்ணி பாருங்கள், 2 எட்ஜஸ் உங்களுக்கு ஓரியன்ட் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், 2 எட்ஜ் அட்ஜசன்ட் எட்ஜ் ஓரியன்ட் ஆயிருக்கா, ரெட் அண்ட் ப்ளூ. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணதே ஒன் டுவர்ட்ஸ் யுவர் ரைட் அண்ட் ஒன் டுவர்ட்ஸ் தி பேக் ஹோல்ட் பண்ணி அதே அல்காரிதம் மறுபடியும் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த ஏஜ் ஓரியன்டேஷன் இஸ் டன். எல்லா ஏஜுமே அதோட ஓரியன்ட் ஆகிடுச்சு. நவ் லெட்ஸ் ப்ரொசீட் டு தி நெக்ஸ்ட் ஸ்டெப். லாஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இட் இஸ் தி கார்னர் ஓரியன்டேஷன். இந்த கார்னர் பீசஸை அதோட கரெக்டான ஸ்பாட்டில் ஓரியன்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த கார்னர் பீஸ் கரெக்டாக அதோட ஸ்பாட்டில் இன்சர்ட் ஆயிருக்கா, கரெக்டாக ப்ளூ அட்டாச் ஆகிருக்கு, ஆரஞ்ச் மேட்ச் ஆகிருக்கு அண்ட் எல்லோ மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி மற்ற 3 ஸ்பாட்ஸையும் நம்ம கரெக்டாக அலைன் பண்ணணும். இப்போது இந்த கேஸில் என்ன பண்ணணும்னா நம்ம அலைனாக இருக்க ஸ்பாட்டை கரெக்டாக நமக்கு டுவர்ட்ஸ் அஸ் ஃபேஸ் பண்ணி இந்த அல்காரிதம் அப்ளை பண்ணுங்கள். இந்த அல்காரிதம் அப்ளை பண்ணுறதுனால மற்ற 3 பீசஸும் கரெக்டாக அதோட ஸ்பாட்டில் இன்சர்ட் ஆகிடும். ஸோ இந்த அல்காரிதம் கோஸ் லைக் U R U prime L prime U R prime U prime L. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி அலைன் ஆகலைன்னா ஒன்ஸ் மோர் அகெயின் அப்ளை பண்ணுங்கள். it goes like U R U prime L prime U R prime U prime and L. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அலைன் ஆகிடுச்சு. கரெக்டாக ட்விஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்காதீங்க, அலைனாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அலைன் ஆகிடுது. எல்லோ ரெட் ப்ளூ, அதே மாதிரி எல்லோ ரெட் ப்ளூ கரெக்டாக இருக்குது. ரெட் க்ரீன் எல்லோ, ரெட் க்ரீன் எல்லோ கரெக்டாக அலைன் ஆகிருக்கு. எல்லோ க்ரீன் ஆரஞ்ச், எல்லோ க்ரீன் ஆரஞ்ச் கரெக்டாக அலைன் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓரியன்டான கார்னர் பீசஸை டேர்ன் பண்ணால் க்யூப் சால்வ் ஆகிடும். பட் டேர்ன் பண்ணாமல் நம்ம அல்காரிதம் யூஸ் பண்ணி இந்த பீசஸை ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு செப்பரேட் அல்காரிதம் இருக்குது, ஒரு சிம்பிளான 4 மூவ் அல்காரிதம். இந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா சிமிலர் டு தி அல்காரிதம் வி யூஸ் அட் ஃபர்ஸ்ட் லேயர். ஃபர்ஸ்ட் லேயரில் கார்னர் பீசஸை இன்சர்ட் பண்ணும்போது நம்ம ஒரு டர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணுவோம். அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட சிமிலர் தான், பட் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். த சேம் 4 மூவ் அல்காரிதம். ஸோ இந்த அல்காரிதம் கோஸ் லைக் U prime R U R prime U prime R U R prime. இந்த பீஸ் வந்து கரெக்டாக அதோட ஸ்பாட்டில் டேர்ன் ஆகி லொக்கேட் ஆகிற வரைக்கும் இந்த அல்காரிதம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. U prime R U R prime U prime R U R prime. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் கரெக்டாக அலைன் ஆகிடுச்சு. இந்த பீஸ் கரெக்டாக அலைன் ஆனோடனே நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா நேராக இந்த பீஸுக்கு ஜம்ப் பண்ணிடுவாங்க. அப்படி ஜம்ப் பண்ணிங்கன்னா க்யூப் சால்வ் ஆகாது, கண்டிப்பாக நிறைய எரர் வரும். ஸோ என்ன பண்ணணும்னா இந்த லேயர் லெஃப்ட் லேயரை மட்டும் நீங்கள் எல் மூவ் பண்ணி இந்த லேயரை மட்டும் கீழே கொண்டு வாங்க. ஸோ இது அலைன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம அலைன் பண்ண போகிறோம் பை யூஸிங் தி சேம் அல்காரிதம். U prime R U R prime U prime R U R prime U prime R U R prime U prime R U R prime. ஸோ இதுவும் அலைன் ஆகிடுச்சு. அது லாஸ்ட் ஒன் இஸ் ஹியர். இது கீழே கொண்டு வாங்க எல் மூவ் யூஸ் பண்ணி அது சேம் அல்காரிதம்.
u prime r u r prime, u prime r u r prime, u prime r u r prime, u prime r u r prime. And that's it guys. That's how you solve 50 cross 3 Rubik's cube. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இது ரொம்ப கஷ்டம்னா, பட் லுக் ஹவு ஈஸி இட் வாஸ். ஸோ இது வெறும் பிகினர் மெத்தட் தான் கைஸ். இது கொஞ்சம் டைமிங் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக டைமிங் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேர் ஆர் அட்வான்ஸ் மெத்தட் லைக் CFOP ரூ. உங்களுக்கு கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லீவ் அ கமெண்ட். ஐ வில் டீச் யூ ஹவு டு சால்வ் a Rubik's cube using advanced techniques like CFOP. அண்ட் லாஸ்ட்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டூ leave a like and subscribe to my channel. There will be a huge support from you guys, and thank you everybody.